ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு 8 மார்ச் இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து இன்றைக்கி வந்து கூகுள்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி அவங்களோட லாபியில் வச்சுருக்காங்க. அதை பற்றி ஒரு நல்ல ஒரு என்னோடய வியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்காக உழைக்கிற நம்ம அம்மாவாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்டாக இருக்கட்டும், நம்ம ஒரு அண்ணனாக இருக்கட்டும், நம்ம வந்து அண்ணனாக இருக்கட்டும், நம்ம தங்கச்சியாக இருக்கட்டும், நம்ம அக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நம்மளுக்காக வந்து ஏதோ ஒரு இதில் வந்து நிறைய நம்மளுக்காக ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழ்வாங்க. அவங்களுக்காக ஒரு நல்ல ஒரு சொல்லுங்கள், இப்போ போய் கூட சொல்லுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி உமன்ஸ் டேன்னு சொல்லுங்கள். வாங்க கைஸ், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம கூகுள்ஸ் அந்த ரிவ்யூ பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், கிட்டத்தட்ட ஒரு ஃபோட்டோ கூட இன்னொரு ஃபோட்டோ கூட மேட்சே ஆகாது. மேட்ச் ஆகாதுன்றதை விட ஒரு சிமிலரான ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. ஒன்று ரிசம்பிள்ஸ் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து ஒரு ஹிந்துனா ஹிந்து, முஸ்லீம்னா முஸ்லீம், கிறிஸ்டின்னா கிறிஸ்டின், இந்த மாதிரி ஒரு பரதநாட்டியம் இந்த மாதிரி ஒரு ஸ்டைல், இந்த மாதிரி ஒரு ஃபாரின் கல்ச்சர்னால் அந்த மாதிரி ஒரு ஸ்டைல், இந்த மாதிரி பிரிட்டிஷ் கல்ச்சர்னால் இந்த மாதிரி ஸ்டைல், இந்த மாதிரி ஒரு பீச்சுக்கு போகணுமா அந்த மாதிரி ஒரு ஸ்டைல், இல்லைன்னா ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலில் இருக்கிற ஸ்டைல், இந்த மாதிரி ஒரு வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டைலையும் வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ ஸ்டைல்ஸ் கிட்டத்தட்ட பர்ஃபெக்டாக மேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஒரு குளோபோ மையமாக வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம கூகுளோட அந்த லோகோலே பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ளூ க்ரீன் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த லோகோ ஃபுல்லாக வந்து ப்ளூ க்ரீன் வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டில் வந்து 2 பேர் வந்து ஒருத்தர் வந்து பையன் வந்து உட்காந்துருக்கான். அவங்க அம்மா வந்து ஒரு கை குழந்தையோடு வந்து வேலை செய்கிறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இருக்குது. வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் அதிகமாக வந்து எல்லா வீடியோலேருந்து பார்க்கும்போது வந்து இந்த ப்ளூ க்ரீன் இது வந்து அதிகமாக இருக்கும். அவங்க ட்ரெஸ்ஸு பாருங்கள் க்ரீனில் இருக்குது. அந்த சுற்றி இருக்கிற பாதி இடம் வந்து ப்ளூலேயே இருக்கும். சைட்லலாம் வந்து நிறைய மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. உலகமே வந்து சைடில் வந்து ஃபோட்டோ இருக்க மாதிரியும், இவங்க வந்து அவங்க பக்கத்தில் இருக்கிற குழந்தைய பார்த்துக்கிட்டு இவங்களும் முகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டையும் வந்து சுத்தமாக வச்சுக்கிற மாதிரியே பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பார்க்கும்போது நர்ஸு வேலைக்கு போகிறாங்க. நர்ஸு வந்து இப்போ அந்த டாக்டர் தொழில் வந்து ரொம்ப வந்து இப்போ லேடிஸும் அதிகமாக இருப்பாங்க, நிறையவே பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு என்னோட பெரிய சல்யூட்டு. இந்த மாதிரி இடத்துல வந்து பாய்ஸ்க்கே வேலை செய்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப வந்து எல்லா இடத்துலையும் சரி பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், இந்த இடத்துல அவ்வளோவா பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து லேடிஸ் தான். அடுத்தது வந்து ஃபுல்லாக க்ரீனிஷாக விட்டுருக்காங்க. இது வந்து எதுக்காகனா வந்து ஒரு மரத்தை வளர்க்குறதுக்காக இருக்கட்டும், தோட்டத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அப்படியே அவங்க குழந்தைங்கள வந்து பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஃபுல் க்ரீன் ஹவுஸாகவே வச்சு அந்த மாதிரி எப்படி வந்து பண்ணுறாங்கன்றதை வந்து காட்டியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த ப்ளூ க்ரீன் அந்த ஸ்கைலே கிராஸ் ஆகுது பாருங்கள். அந்த ப்ளூவெல்லாம் வந்து வரும். நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த ப்ளூ வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கணுன்ட்டு. அதே மாதிரி எல்லாத்துலையும் ப்ளூ க்ரீன் ட்ரெஸ் மாதிரியே வந்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இன்னொருத்தர் வந்து சயின்டிஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க. சயின்டிஸ்ட் வந்து அந்த பனி காலத்தில் கூட வேலை செய்வாங்க லேடிஸ் போயிட்டு. அவ்வளோ ஒரு ஆராய்ச்சியில் பண்ணுறாங்கன்றதை வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். சுற்றிக்கிற ரிசம்பிள்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு பனி காலத்துலேருந்து இருக்கிற மாதிரியும் அவங்க வந்து இந்த இதில் வந்து பாடுபட்டு இருக்கிற மாதிரியும் வந்து காட்டுறாங்க. அடுத்து வந்து ஃபேஷன் டிசைனிங். இப்போலாம் வந்து நிறைய வந்து ஃபேஷன் டிசைனிங் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் தான் வந்து அவ்வளோவா லேடிஸ் தான் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் லேடிஸ் வச்சு இது பண்ணுறது தான் வந்து காட்டுவாங்க. அவ்வளோவா வந்து இந்த ட்ரெஸ்ஸு மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் காஸ்டியூம்ஸை டிசைன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை தைக்கிறதா இருக்கட்டும், சுற்றியே வந்து ஒரு பையன் 2 பொண்ணு இருக்க மாதிரி ரிசம்பிள்ஸில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு சிமிலர் விஷயத்தை வந்து கூகுள்ஸ் வந்து கரெக்டான மேக் பண்ணியிருக்காங்க. நான் கூகுள்ஸில் வீடியோ பார்த்ததே இந்த உமன்ஸ் டேக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான வீடியோ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மெக்கானிக் சைடில் வந்து பாருங்கள். மெக்கானிக் சைடில் வந்து ஒரு பொண்ணு அவங்க அம்மாவா இல்லை வந்து அவங்க ஒர்க் பண்ணுறவங்களாம் தெரியல, அவங்களும் வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுறதை வந்து காட்டியிருக்காங்க. அடுத்து வந்து வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிலாம் வந்து இப்போ வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டு பேக்கை தூக்கிட்டு போகிற மாதிரி, மலை காடுங்களாம் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி, மிருகங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரி டிஸ்கவரி சேனல்ஸ் இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் மேக் பண்ணி அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வந்து இவங்களாம் வந்து இதில் தான் பாடுபடுறாங்க அப்படின்றத வந்து காட்டியிருக்காங்க. ஃபைனலாக வந்து ஸ்டார்டிங் 5 லோகோவே வந்து எண்டிங்லேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் மறக்காமல் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இதுக்கும் பார்த்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து கொலாச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் வந்து எண்டிங்கில் வந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போயிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டெய்லியும் பார்க்க முடியும். அவ்வளோதான் கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.